ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், BMW பாலா மொபைல் வேர்ல்ட். நம்ம கடை விஜய் தியேட்டர் ஆப்போசிட்டில் மேலராஜா வீதியில் பிஎஸ்என்எல் ஆஃபீஸ் கார்னர் காம்ப்ளெக்ஸில் புதுக்கோட்டையில் இருக்குது. நம்ம டச் டிஸ்பிளே ஒர்க்கு, ஒரிஜினல் டிஸ்பிளே, அப்புறம் டச் கிளாஸ் மட்டும் மாற்ற ஒர்க் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். மெயினாக பாருங்கள், இந்த மாடல் oppo A74 ரொம்ப புது மாடல் தான். அது பஞ்சுவல் கேமராவோட வரும் ஃபோனு. TFT டிஸ்பிளே தான். டச் கிளாஸ் வந்து ஹெவியாக டேமேஜ் ஆகி வந்திருக்கு. இது இப்போ நம்ம கட் பண்ணிட்டோம் பாருங்கள். டச் கிளாஸு எல்லாமே டச் வேலை செய்யும். ஏன்னா டிஸ்பிளேவில் தான் டச் எல்லாமே வந்துடும். உங்களுக்கு கிளாஸ் மட்டும் மேலே மாற்றும் போது எந்த ஒரு சென்சிட்டிவோ இல்லை எஃபெக்டோ எதுவும் மாறாது. எல்லா மாடலுக்குமே இதேமாதிரி தான். இது வந்து நம்ம மொபைல் ஷாப் வச்சுருக்கவங்களோட சர்வீஸ். இது மொபைல் ஷாப் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மொத்தமாக சர்வீஸ் கொடுத்தீங்கன்னா நம்ம டச் கிளாஸ் ஒர்க் எல்லாமே இப்போ ஸ்ட்ரெயிட்டில் பண்ணி கொடுத்துருவோம். அப்டேட் எந்த மாடலாக இருந்தாலும் நம்மளோட டச் கிளாஸ் எப்போவுமே கிடைக்கும். கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கு. கொரியர் சர்வீஸ் மூலமாக நம்ம சர்வீஸ் பார்த்துட்ருக்கோம். வெளியூரில் இருந்தீங்க அப்படின்னா கொரியர் மூலமாக அனுப்பிச்சி விட்ருங்க. ரெடி பண்ணி ஒரே நாளில் அனுப்பிச்சிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை.